ஹேய், நம்ம விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிச்ச தலைவன் தலைவி எப்படி இருக்குதாண்டி? ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பரா இருந்தது. நீ போயிட்டு வந்தியே, எப்படி இருந்தது? அதை ஏன் கேக்குற? செம்ம காமெடி கலக்கலாதான் இருந்துச்சு போ பாதி படம் வரைக்கும். அப்புறம் அப்புறம் மகாஜவ்வு இழுவ தேவையில்லாத சண்டை காட்சிகள். ஐயோ ஓரா கத்துறாருப்பா விஜய் சேதுபதி. அவ்வளவுதான் சொல்ல முடியும். சரி, ஒரு தடவை பார்க்கலாமா இல்லையா? ஆஹா, அட்டகாசமா ஒரு தடவை நீ நிச்சயமா பார்க்கலாம். இது ஒரு ஹை கிளாஸ் மெகா சீரியல்னு வச்சுக்கோங்க.